Hello everyone, welcome to my today's crafts. நீங்க இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் ஐகானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இன்னைக்கு வீடியோ ஒரு அன்பாக்சிங் வீடியோவா தான் இருக்க போகுது. உங்க எல்லாருக்கும் ரொம்ப பிடிச்ச பொருள் தான் வாங்கியிருக்கேன். என்ன வாங்கியிருக்கேன்னு சொல்லி பார்க்கலாம் ஓகேங்களா. என்னன்னு பார்த்தீங்கன்னா டால்ஸ் தான் வாங்கியிருக்கேன். இந்த டைம்ல பார்த்தீங்கன்னா என்ன ஒரு ஸ்பெஷல் இந்த டால் அப்படின்னு கேட்டிங்கன்னா ஸ்பெஷல் சொல்கிறதுக்கு ஒன்றும் இல்லை, எல்லாருமே மேக்ஸிமம் இந்த டால் வச்சுருந்துருப்பாங்க. பட் எனக்கு வந்து இது ரொம்பவே ஸ்பெஷல் ஓகேங்களா. என்னென்னு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பேக்கெட்டில் வரக்கூடிய கென்னும் பார்பியும் இருக்கிற மாதிரி வாங்கணும்னு சொல்லிட்டு நிறைய நாள் ட்ரை பண்ணிகிட்டே இருந்தேன். கிடைக்கவே இல்லை சுத்தமாக. ஆன்லைனில் கூட இருந்தது, பட் வந்து அவுட் ஆஃப் ஸ்டாக் அப்படிங்கிற மாதிரி போட்டாங்க. நான் கூட நோட்டிஃபை கொடுத்து வச்சுருந்தேன், சரி எப்போ காட்டுக்கும் நம்ம வாங்கிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி. பட் வந்து இப்போ ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா வெளியில் போயிருந்தப்போ ஒரு சூப்பர் மார்க்கெட்டில் வந்து வச்சுருந்தாங்க ஓகேங்களா, புதுசாக வாங்கி வச்சுருந்தாங்க. ரொம்ப க்யூட்டாக இருக்குது பார்த்தீங்களா. அதுவும் இல்லாமல் இதில் இன்னொன்று ஸ்பெஷலான விஷயம் என்ன இருக்குது என்னென்னு பார்த்தீங்கன்னா ஆன்லைனில் கூட இதோட ரேட் வந்து 500 to 600 வரைக்கும் நான் பார்த்துருந்தேன். பட் இது வந்து நம்ம அந்த சூப்பர் மார்க்கெட்டில் பார்த்தீங்கன்னா 450க்கு தான் கொடுத்தாங்க ஓகேங்களா. இந்த ஒரு பேக்கெட்டில் இருக்கக்கூடிய டால்ஸ் பார்த்தீங்கன்னா 450க்கு இருக்குது. ஆக்சுவலாக இது வந்து ரொம்ப குவாலிட்டியான டால் தான். நாம் வந்து 1000 ருபீஸ்க்கு மேலெலாம் பார்த்தீங்கன்னா ஃபேமிலி பேக் வந்து வாங்கிட்டு நான் அன்பாக்சிங் பண்ணியிருக்கிறேன். அதில் வந்து கென் இருப்பாங்க, பார்பி, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா 2 குட்டி பசங்க கொடுத்துருப்பாங்க இல்லையா. சேம் அதே டால் மாதிரி தான் இது இருக்குது. எந்த ஒரு வித்தியாசமே எனக்கு தெரியலை. 2 குட்டி டால் மட்டும்தான் இல்லை ஓகேங்களா. மற்றபடி பெரிய டால் பார்த்தீங்கன்னா ரொம்பவே சூப்பராக இருக்குங்க. இது வாங்கினதுக்கு உண்டான ரீசன் என்னென்னு கேட்டிங்கன்னா கென் கலெக்ஷன் வந்து நமக்கு நிறைய வேணும் அப்படிங்கிறதுனால தான். எதனாலன்னு கேட்டிங்கன்னா நம்மளுடைய செகண்ட் சேனல் மை பார்பி ஷோஸ்லேயும் இருக்கட்டும், தேர்ட் சேனல் ஃபன் வித் பார்பிலையும் நம்ம பார்பி ஷோ வந்து அதிகமாக போட்டுட்ருக்கிறதுனால பார்பி கலெக்ஷன்ஸ் வந்து அதிகமாக தேவைப்படுது. அதுலேயுமே வந்து ஃபேஸ் ஒரே மாதிரி இருந்தால் நல்லா இருக்காது இல்லையா. இந்த பார்பியோட ஃபேஸ் பாருங்கள். இந்த மாதிரி பார்பியை வந்து நம்ம பார்த்திங்கன்னா நம்மளுடைய மை பார்பி ஷோஸில் வந்துட்டு நம்ம யூஸ் பண்ணதே இல்லை. இப்போ தான் ஃபஸ்ட் டைம் இது நம்ம வாங்கியிருக்கிறோம் ஓகேங்களா. இனிமேல் வந்து இவங்க கண்டிப்பாக வருவாங்க, மை பார்பி ஷோஸ்லேயும் வருவாங்க. ஃபன் வித் பார்பி சேனலில் வந்து நம்ம கண்ணா ஸ்டோரி போயிட்டுருக்கு இல்லையா, அது வந்து இன்னுமே ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக அவங்க எல்லாருக்கும் பிடிச்ச மாதிரி வேறு வகையில் வந்து கண்டிப்பாக அந்த ஸ்டோரி போஸ்ட் பண்ணலான்னு இருக்கிறோம். அதனால் நம்மளுடைய ஃபன் வித் பார்பி சேனலையும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதே போல் நம்மளுடைய ஃபன் வித் பார்பி சேனல் நேமையும் சேஞ்ச் பண்ணலான்னு இருக்கிறேன். சப்போஸ் உங்களுக்கு ஏதாவது சஜஷன் இருந்தாலும் நீங்கள் மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லலாம் ஓகேங்களா. ஓகே, இந்த டால் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டுமே ஒரே மாதிரியான டால் தான். கென்னுக்காக இருக்கட்டும் பார்பிக்காக இருக்கட்டும் ஃபேஸ் வந்து ஒரே மாதிரி தான் இருக்கும். ட்ரெஸ்ஸு மட்டும்தான் வித்தியாசமாக இருக்கும் ஓகேங்களா. மற்றபடி வந்து கை எல்லாமே ஃபோல்டபுள் தான். முட்டி மட்டும் மடக்க மாட்டாங்க. இதில் இருக்கக்கூடிய பார்பிக்கு வந்து நம்ம முட்டி மட்டும் மடக்க முடியாது, மற்றபடி கை கால் எல்லாமே ஃபோல்டபுள் தான் ஓகேங்களா. நல்லாவே குவாலிட்டியாக இருந்தது. எனக்கு ரொம்பவே ஹாப்பியாக இருந்தது இந்த டால் கிடச்சதில் எனக்கு. நம்மளுடைய மை டுடேஸ் கிராஃப்ட் சேனலில் லாஸ்ட் டைம் கிவ்அவே வந்து நடந்தப்போ பார்த்தீங்கன்னா ஒரு ஃபோல்டபுள் டாலு, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஸ்லைமு, ஒரு கிச்சன் செட் அந்த மாதிரி வாங்கி கொடுத்துருந்தேன். இந்த மாதிரி பார்பி டாலும் கென்னும் வந்து நெக்ஸ்ட்டு கிவ்அவேல கண்டிப்பாக நம்ம வந்து கொடுக்கலான் இருக்கோம். பட் அது வந்து நம்மளுடைய கிராஃப்ட் சேனலில் கிடையாது, நம்மளுடைய மை பார்பி ஷோஸ் சேனல் இருக்கு இல்லையா, அதில் தான் வந்து கொடுக்கலான் இருக்கோம் ஓகேங்களா. அதனால் நீங்கள் யாரெல்லாம் இன்னும் நம்மளுடைய மை பார்பி ஷோஸ் சேனல் வந்து பார்க்காம இருக்கிறீங்களோ பாருங்கள், உங்களுக்கு ரொம்பவே பிடிக்கும். உங்களுக்கு இந்த மாதிரி டான்ஸ் எல்லாம் வின் பண்ணணும்னு ஆசையாக இருக்குது அப்படின்னா நீங்கள் அந்த சேனலில் நடக்கக்கூடிய கிவ்அவேல பார்ட்டிசிபேட் பண்ணுங்கள். பட் நான் வந்து செகண்ட் சேனலில் கிவ்அவே வந்து இன்னும் ஸ்டார்ட் பண்ணலை, கூடிய சீக்கிரமாகவே அனௌன்ஸ் பண்ணுறேன் ஓகேங்களா. அதுக்குண்டான ரூல்ஸ் என்ன, நம்ம வந்து எப்போ ஸ்டார்ட் பண்ணி எப்போ முடிக்க போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டுன்னு நிறைய பேர் வந்து ஏன் இன்னும் சொல்லாமல் இருக்கிறீங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. நம்மளுடைய ஃபன் வித் பார்பி சேனல் இருக்கு இல்லையா, அதில் வந்து கிவ்அவே போயிட்டுருக்கு இல்லையா, அதனால தான் பார்த்தீங்கன்னா நம்மளுடைய செகண்ட் சேனல் வரைக்கும் நான் கிவ்அவே வைக்காமல் இருக்கிறேன். ஏன்னா எல்லாத்தையும் ஒரே டைமில் நமக்கு மேனேஜ் பண்ண முடியாது இல்லையா, அதனால மட்டும்தான். நம்மளுடைய ஃபன் வித் பார்பியில் கிவ்அவே முடிஞ்சதுக்கப்புறம் கண்டிப்பாக நம்மளுடைய செகண்ட் சேனல் மை பார்பி ஷோஸில் பார்த்தீங்கன்னா கிவ்அவே கண்டிப்பாக நான் அனௌன்ஸ் பண்ணுறேன். கண்டிப்பாக எல்லாருமே பார்ட்டிசிபேட் பண்ணுங்கள். அதே போல் ஃபன் வித் பார்பி சேனலில் வந்துட்டு நம்ம கிவ்அவே வின்னர்ஸ்க்கு என்னென்ன கிஃப்டெல்லாம் இருக்குது அப்படிங்கிறதையும் கிஃப்ட் ரிவ்யூ பண்ணுறேன் ஓகேங்களா. அதே போல் இந்த மந்த் பார்த்திங்கன்னா 6ஆம் தேதிக்கு மேலே கண்டிப்பாக வின்னர்ஸ் யார் அப்படிங்கிறதையும் அனௌன்ஸ் பண்ணுறேன். நீங்கள் நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அதே போல் நம்மளுடைய பார்பி ஷோ சேனலையும் மறக்காமல் வாட்ச் பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்கள் எல்லாருக்கும் ரொம்பவே பிடிக்கும். இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ மீட் பண்ணுறேன். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.